ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அவர் யூ வெல்கம் டு அவர் சேனல்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான சுவையில் சிக்கன் மசாலா வந்து செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்கிறேன்ட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி விட்டுருங்க. இப்போ வந்து சிக்கனை வந்து கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேவையான மசாலா பொருள் வந்து மஞ்சப்பொடி, மிளகாய் பொடி, கொத்தமல்லி பொடி, கரம் மசாலா பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், கொத்தமல்லி தழை. இதை வந்து நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். தயிர், இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 10-15 நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாம். நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் சட்டியை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்து அதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும், கோல்டன் கலரில் வரணும். பாருங்கள், நல்ல கோல்டன் கலரில் வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வரணும். இப்போ வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி ஊற்ற வேண்டாம், சிக்கனில் உள்ள தண்ணியே அது போதுமான அளவுக்கு வந்துடும். தயிர் சேர்த்துருக்கோம், அதனால் வந்து தண்ணி விட்டுரும். வந்து நல்லா மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக விடலாம். பாருங்க, ஆல்மோஸ்ட் நல்லா வந்துட்டுருக்கு. பார்க்குறதுக்கே நல்ல ஒரு கலராக ஒரு சூப்பராக வந்திருக்கு. இது வந்து கொஞ்சமாக வந்து தக்காளி சாஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதில் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேக விடலாம். பாருங்கள், ஒரு நல்ல கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப நல்லா சுவையாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ வந்து ஒரு யம்மியான ஒரு நல்ல சுவையுடன் கூடிய ஒரு சிக்கன் மசாலா வந்து தயாராகிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ ஃபார் சப்போர்ட்.